எங்கள் வீட்டில் வந்து 2 டைப் ஆஃப் மணி பிளான்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இந்த லீவ்ஸ் வந்து நல்லா பெருசு பெருசாக அந்த க்ரீப்பர் மாதிரி போகும். ஃபுல்லாக வந்து இது மரத்தில் ஏறிட்டுருக்கு பாருங்கள். இந்த சைடு மணி பிளான்ட் வந்து டபுள் கலர் ஷேடு, அது இல்லாமல் கீழே வந்து ஃபுல்லாக வந்து வேறு கலர். ஸோ 3 டைப்ஸ் ஆஃப் மணி பிளான்ட்டுமே இந்த மரத்தில் ஏற விட்டுருக்கோம். இது பன்னீர் மரம். இது வந்து இன்றைக்கி பட்டன் ரோஸ், அது ஃபேரி ரோஸ், சாரி, இது வந்து ஃபேரி ரோஸு. இது எவ்வளோ பூத்துருக்கு பாருங்கள். பின்னாடி பேர்ட் சவுண்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக சிப்பாகுது. இதில் இருக்க தேனை குடிக்கிறதுக்காகவே அந்த எல்லாருமே வருவாங்க. எத்தனை ஃப்ளவர்ஸ் பாருங்கள் இன்றைக்கி மட்டுமே. இன்றைக்கும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர்ஸ் பூத்துருக்குன்னு. இந்த ஃபேரி ரோஸோட அழகே வந்து வெரி ஸ்பெஷல். பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து அதை விட்டு அப்படியே ஆடும். அது இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இந்த வெட்டுக்கிளி வந்து இந்த இலையெல்லாம் சாப்பிட்ரும். ஸோ அதனால் இது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இந்த ஃபேரி ரோஸை வளர்க்கணும். ஆனால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.